ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வெற்றிச்சின்னு சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா மிக்ஸி அன்பாக்சிங் வீடியோ. ஒரு மிக்ஸி வந்துட்டு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். மிக்ஸியோட நேம் வந்துட்டு விடியம் வீஸ்டாப் ப்ரீமியம், அந்த பிராண்ட் வாங்கியிருக்கோம். இது வந்து 5 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வாங்கி சரி யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் வந்துட்டு வீடியோ கீழே இதோட ப்ரைஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வந்து 750 வாட்ஸு, 5 இயர்ஸ் வாரண்ட்டியை சொல்லியிருக்காங்க. சரி, யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு அது ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம். இதிலே வந்துட்டு ஜூஸரும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸர் இதில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவும் அழகாக இருக்குது. இடத்தையும் அடைக்காது ஃப்ரெண்ட்ஸுக்கு. சின்ன இடமாவே போதும். ரொம்ப மிக்ஸி வைக்கிறதுக்காக இடம் அதிகமாக தேவைப்படாது. சின்ன இடத்துலையே வச்சு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி நமக்கு கொஞ்சம் நல்லா சின்னதாக அடக்கமாக கொடுத்துருக்காங்க. அதே போல் ஜார் வந்து எல்லாமே சூப்பராக இருக்குது. மாடல்ஸ் எல்லாமே சின்னது குட்டியாக ஒன்று இருக்குது. வந்து மிளகு சீரகம் இந்த மாதிரிலாம் போட்டு அரைக்கிறதுக்காக சின்னதாக குட்டியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னொரு வீடியோவில் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு ஜூஸரை வந்து ஜூஸ் போட்டு காமிக்கிறேன். அந்த ஒரு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.